ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம சென்னை ரியல் எஸ்டேட் ட்ரெண்டு டோட்டலாகவே மாறி இருக்குன்னு சொல்லணும். 2020க்கும் இப்போ நாம இருக்க 2022 ஆல்மோஸ்ட் எண்டிங்க்கு வந்தாச்சு. மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது எல்லா வகையிலுமே அப்படின்னு சொல்லலாம். நார்மலாக ஸ்டார்டிங்கில் நம்ம பட்டன் ஃபோன்லேருந்து ஸ்மார்ட் ஃபோன் வந்ததாக இருக்கட்டும், 2G 3Gலேருந்து இன்னைக்கு 5G வரைக்கும் நம்ம வந்தாச்சு. இதே மாதிரி தான் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நாம எல்லாரோட தேடலும் சிட்டிக்குள்ள அபார்ட்மெண்ட்டா இருந்துச்சு. ஆனா இப்போ இண்டிவிஜுவல் ஹவுஸோட இம்பார்ட்டன்ஸ் இங்க எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு. தனி வீடு தாங்க எப்பவுமே நமக்கானது. நமக்கான பர்மனண்டான சொத்து தனி வீடு மட்டும்தான். தனி வீடும் லேண்டோ மட்டும் தாங்க என்னைக்குமே நமக்கு அப்ரிசியேஷனை கொடுக்கறது. அபார்ட்மெண்ட் என்னைக்குமே டிப்ரிசியேஷன் மட்டும் தான். இருக்க வரைக்கும் இருந்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். கிடைக்கிற ரேட்டுக்கு கொடுத்துட்டு வெளியே வர வேண்டியதுதான். ஸோ இண்டிவிஜுவல் ஹவுஸ் பார்க்குறவங்களோட தேடல் என்னவா இருக்கும்? குறிப்பாக சொல்லணும்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் மோஸ்ட்லி கேட்கறது என்ன தெரியுங்களா? சார், நிறைய ப்ராப்பர்ட்டி நீங்கள் ரிவ்யூ பண்ணுறீங்க, ஆனால் எல்லாமே ஜிஎஸ்டிக்கு அவுட்ரு தான் சார் இருக்குது. ஒன்று கூட ஜிஎஸ்டி ரோட்டுக்கு 1 கிலோமீட்டருக்குள்ளேயோ ஒரு 500 மீட்டர்ஸ்குள்ளேயோ இல்லையான்னு கேட்டிருக்கீங்க நிறைய பேர். உங்களுக்காகவே தேடி கொண்டு வந்திருக்கங்க உங்களுக்கான அருமையான ப்ராப்பர்ட்டி. ஜிஎஸ்டி ரோட்லேருந்து கரெக்டாகவே 700 மீட்டர்ஸில், வெறும் 700 மீட்டர்ஸில் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல அமைஞ்சிருக்க அழகான லே அவுட் தாங்க இது. மொத்தமே ஜஸ்ட் 1.5 ஏக்கர். இந்த 1.5 ஏக்கர்ல டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்ட்ல பக்காவா வீடுகளுக்கு மத்தியில அமைஞ்சிருக்கிறது தான் நம்மளோட லே அவுட். இந்த 1.5 ஏக்கர் லே அவுட்ல மொத்தம் இருக்கிறதே ஜஸ்ட் 28 பிளாட் தாங்க. 50% ஆஸ் யூஷுவல் ப்ராயராகவே முன்னாடியே புக் ஆயிருச்சு. நம்மளோட இந்த லே அவுட் அமைஞ்சிருக்கிறது மறைமலை நகர் நகராட்சியிலங்க. ஆமாங்க, நம்ம மறைமலை நகர் நகராட்சியில தாங்க இருக்கிறது நம்மளோட இந்த லே அவுட். நம்ம மறைமலை நகரை பத்தி நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. மறைமலை நகர் சைடு வந்த எல்லாருக்குமே தெரியும், ஏரியாவே வேற லெவலுக்கு இருக்கும். என்னமோ அண்ணா நகருக்குள்ளேயும் என்னமோ அசோக் நகருக்குள்ளேயும் இருக்கா மாதிரி அவ்வளோ ரோட் ஃபெசிலிட்டிலாம் சூப்பரா, பார்க் ஃபார்மேஷனு, ரோட் ஸ்ட்ரெச் டெவலப்மெண்ட்ஸ், இது எல்லாமே ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி, இது எல்லாமே சூப்பராக இருக்கும். பர்டிகுலரா மறைமலை நகர் மட்டும் தனியாக தெரியும் எப்பவுமே. தாம்பரத்தை தாண்டி வரும்பொழுது ஃபர்ஸ்ட் ஜங்ஷன் உங்களுக்கு குடுவாஞ்சேரி, அதுக்கு அடுத்து இருக்க மெயின் ஏரியா மறைமலை நகர் தாங்க. அது நகராட்சியில சார்ந்தது. அந்த மறைமலை நகர்ல அது கொட்டியில இருக்க சிங்கப்பெருமாள் கோயில்ல தாங்க எக்ஸாக்டா நம்மளோட லேஅவுட் அமைஞ்சிருக்கு. நம்மளோட இந்த லேஅவுட் சிங்கப்பெருமாள் கோயில் பஸ் ஸ்டாப்ல இருந்தும் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தும் உண்மையிலேயே ஜஸ்ட் 5 மினிட்ஸ் டிரைவ் தாங்க. இன் டர்ம்ஸ் ஆஃப் கிலோமீட்டர்ல சொல்லணும்னா பிலோ 1 கிலோமீட்டருக்குள்ளேயே நம்ம லேஅவுட் வந்துடும். ஏங்க, ஜஸ்ட் நடந்து போயிட்டு வந்துடலாங்க. உங்களுக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நம்ம சைட்டுக்கு போகிற அந்த ரூட்டை, லெஃப்ட் சைடு ரைட் சைடு ஃபுல்லாகவுமே வீடுங்க தான். வீடுகளுக்கு மத்தியில், ஏன் ஊருக்கு நடுவுலன்னு கூட தாராளமாக இதை சொல்லலாம். ஊருக்கு நடுவில் இருக்க லே அவுட்னு கூட வச்சுக்கோங்களேன். இது மாதிரியான லே அவுட் அமையிறது ரொம்ப லக்கியான ஒரு விஷயம் ஆக்சுவலி. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஜிஎஸ்டிக்கும் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் பக்கத்தில், அதையெல்லாம் தாண்டி லே அவுட்டை சுற்றிலும் வீடுங்க தான். நீங்கள் பிளாட் வாங்கினா உடனே வீடு கட்டி குடியேறிடலாங்க. அந்த அளவுக்கு லொகேஷன் செம்ம லொகேஷன். இது ஒன்று மட்டும் இல்லை, ஆக்சஸ் 4 ஆக்சஸ் இருக்குது. இது வழியாகவும் வரலாம். நம்ம ப்ரீவியஸாக வந்த அந்த ரூட் இருக்குது, இன்னும் 2 ரூட் இருக்குங்க. இந்த வீடியோவில் ஃபர்தராக நம்ம காட்டுறோம். பார்க்குறீங்க நீங்கள், நம்ம காம்பவுண்ட் ஒட்டிலேயே பங்களா டைப்பில் வீடுகள் ஏகப்பட்டது இருக்குங்க. ஃபுல்லாமுமே நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியாங்க. ஏரியா பார்க்கும்போதே பிடிச்சிருங்க. ஃபுல் வியூ நீங்கள் பார்க்குறீங்க. ஸ்ட்ரீட் லைட்ஸு, பிளாக் டாப் தார் ரோடு, ஜாக்கிங் ட்ராக்லாம் போட்டு பக்காவாக ரெடியாக இருக்குது. ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனை கண்டிப்பாக பிடிச்சிருங்க. இதெல்லாம் தாண்டி பாடலாத்ரி நரசிம்மர் டெம்பிள், அதாவது சிங்கப்பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் இந்த கோவில் பெயர் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுன்னு தாங்க சொல்லணும். அவ்வளோ ஃபேமஸான கோவில். இவ்வளோ பெரிய கோவில் நம்ம சைட்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. உண்மையிலேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. நீங்க வேணா வந்து பாருங்க. ஸோ நம்மளோட சைட்ல இருந்து இவ்வளோ நியர்பைல டெம்பிள் இருக்குது. டெம்பிளுக்கு நடந்தே போயிட்டு வந்துடலாம். பக்கத்தில் பஸ் ஸ்டாப் அண்ட் ரயில்வே ஸ்டேஷனுக்குமே தாராளமாக 1 கிலோமீட்டருக்குள்ள நீங்க நடக்கக்கூடியவங்களா நடந்தே போயிட்டு வந்துடலாங்க. கிளாம்பாக்கம் நியூ பஸ் டெர்மினஸ். என்னங்க, யூடியூபை எடுத்தாலே எந்த சேனலை பார்த்தாலுமே கிளாம்பாக்கம் நியூ பஸ் டெர்மினஸ்ன்னு சொல்கிறாங்களே, என்னதான் அது, எங்கே தான் இருக்குது, எப்போ தான் ஓப்பன் ஆக போகுது அப்படின்னு யாருக்குமே தெரியாமலாம் இருக்க போகிறதில்ல. நான் ஒன்றும் புது விஷயத்தையும் சொல்ல போகிறதில்ல. தோ வந்தாச்சு ஜனவரி மாதம் பொங்கலுக்கு நம்மளோட கிளாம்பாக்கம் மஃபசல் டிப்போ ஓப்பன் ஆக போகுது. அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் செங்கல்பட்டு வரைக்கும் டெவலப்மெண்ட் வேற லெவலுக்கு போகுங்க. கிளாம்பாக்கம் பஸ் டெர்மினஸ்க்கு அடுத்து இருக்க ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஊரப்பாக்கம் குடுவாஞ்சேரி தான். ஆல்மோஸ்ட் அது டெவலப்டு. அதுக்கு அடுத்து இருக்க மெயின் ஜங்ஷன் மறைமலை நகர் தாங்க. மறைமலை நகர் இப்போவே நகராட்சி கண்ட்ரோலில். கேட்கவா வேணும்? கிளாம்பாக்கம் டிப்போ ஓப்பன் ஆயிருச்சுன்னா மறைமலை நகர் ஒட்டி இருக்க சிங்கப்பெருமாள் கோயிலெல்லாம் ரியல் எஸ்டேட் வேல்யூ பயங்கரமாக ஏறிடுங்க. நம்ம சிங்கப்பெருமாள் கோயிலில் முக்கியமான ஒரு கனெக்டிவிட்டி ரோடு ஒன்று ஃபார்ம் ஆகிட்டு இருக்குங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் மதுரவாயல் பைபாஸ், அதுக்கப்புறம் வண்டலூர் டு மீஞ்சூர் போகிற அவுட்டர் ரிங் ரோடும் தெரியும். இது பெரிப்ரல் ரிங் ரோடு.
என்ன சார் அது புதுசா இருக்கு, நான் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்கிறதா இருந்தா அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்டா சொல்றேன். இது வந்து பாத்தீங்கன்னா பர்ஃபெக்டா கனெக்டிவிட்டிக்காகங்க. மகாபலிபுரத்துல இருந்து ஆரம்பிச்சு பரந்தூர் ஏர்போர்ட்டு, செங்கல்பட்டு, எஸ்பி கோயில் இதையெல்லாம் இணைச்சு அப் டு எண்ணூர் அதானி போர்ட் வரைக்கும் கனெக்டிவிட்டியை கொண்டு வருதுங்க. இந்த பெரிபரல் ரோடு வந்துருச்சுன்னா கனெக்டிவிட்டி ரொம்பவே சுலபமாயிரும். இன்னொரு முக்கியமான விஷயங்க, நீங்க எல்லாமே கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்னன்னா செங்கல்பட்டு டு தாம்பரம்க்கு 3ஆவதா ட்ராக் ஒன்று போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை மட்டும் போட்டு அந்த ஒர்க்கும் ஃபினிஷ் ஆயிருச்சுன்னா எவ்ரி 15 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் லோக்கல் ட்ரெயின் வந்துகிட்டே இருக்கவங்க. சிட்டிக்கு எந்த மூலைக்கு போனாலும் ட்ரெயின்லயே ஈஸியா ஆக்சஸ் பண்ணி போயிட்டே இருக்கலாங்க. நீங்க நம்ம லேஅவுட்டை சுற்றிலும் அமைஞ்சிருக்கிற வீடுகளை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எல்லாமே பங்களா டைப் வீடுகள் தான், எல்லாம் இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான். இன்னொரு அட்வான்டேஜ், நம்ம சைட்ல இருந்து GST ரோடு வரைக்குமே ரோட் ஃபெசிலிட்டி, அருமையான ரோட் ஃபெசிலிட்டி. எங்கேயுமே ஒரு குண்டு குழி இல்லாமல் பர்ஃபெக்டான ரோட் கனெக்டிவிட்டி இருக்கும் உங்களுக்கு. நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே நிறைய ஸ்கூல் காலேஜஸுமே இருக்குங்க. எஸ்பெஷலி சொல்லலாம் SRM யூனிவர்சிட்டி சொல்லலாம். அதுவும் இல்லாமல் நம்ம சைட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டரில் மஹேந்திரா வேர்ல்ட் சிட்டி கிட்டத்தட்ட 3000 ஏக்கரால பல லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்குங்க. உள்ள ரெனால்ட் நிசான், கேப்ஜெமினி, விப்ரோ, TCS, இன்ஃபோசிஸ் அப்படின்னுட்டு எல்லா கம்பெனிஸும் இருக்கிற இடம் இது. உள்ள வந்தா ஒரு கடல் மாதிரி இருக்கும். சைட்ல இருந்து ஒரு 10 நிமிஷம் தொலைவில் படப்பை ஒரு இடம் போனீங்கன்னா எல்லா பெரிய பெரிய ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியும் உங்களுக்கு இருக்குங்க. பக்கத்திலே மறைமலை நகர். ஸோ வேலை வாய்ப்புக்கு குறையவே இல்லைன்னு தான் சொல்லணும் உங்களுக்கு. இது மாதிரியான அருமையான லொகேஷன்ல GST ரோட்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல அமைஞ்சிருக்க இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இங்க நாம கொட்டேட் பண்ற பிரைஸ் ரொம்பவே கம்மிங்க. பக்கத்துல நம்மளோட காம்படிட்டர்ஸ் 2500 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் போர்டில். ஸோ இவங்க ப்ரமோட் பண்ணுற இந்த லேஅவுட் ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ளதான் இருக்குது. பக்கத்தில் வீடுங்களே இருக்காது, நீங்களே போய் பார்த்துருவாங்க. அப்படி இருக்கும்போது ஊருக்கு மத்தியில், வீடுகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கிற நம்மளோட லேஅவுட்டில் நாம கொட்டேட் பண்ணுற ப்ரைஸ் ரீசனபிளான ப்ரைஸ் ஜஸ்ட் 2400 ரூபாங்க. 2400 rupees per square feet. இல்லை சார் வீடை நீங்களே கட்டி கொடுத்துருங்க அப்படின்னாலும் ஓகே. ஜஸ்ட் 3 months வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கான கனவு வீட்டை நாங்கள் கட்டி தரோம். அதுவும் குறைஞ்ச விலையில உங்க பட்ஜெட்டுக்குள்ளேயே. இமீடியட்டா ஸ்கிரீன்ல தெரியற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு சைட் விசிட் வந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை இமீடியட்டா புக் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க. ப்ராப்பர்ட்டி பார்க்குற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் சர்க்கிளுக்கு நம்மளோட இந்த வீடியோஸை ஃபார்வர்ட் பண்ணுங்க. சென்னையில தான் நீங்க ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கீங்களா? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐகான் ஆன் பண்ணிக்கங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அவர் சேனல்.